ஹாய் காய்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே வந்து சின்ன பொண்ணு தான் போகணும்ல, மிடில் ஏஜ் எல்லா வயசு கேட்டகரியும் இப்போ வந்து ஆர்வேர் பண்ணுறாங்க. ஸோ இவங்க வந்து அம்மாவோட ஃப்ரெண்டு மாதிரி. அவங்க வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளாக வேணும். ஸோ அவங்க சாரியில் இருக்க லைன் பேட்டர்ன் மாதிரி ஸ்லீவுக்கு பண்ண இவங்களோட கான்செப்ட் வந்து நெக்குக்கு ஒர்க் வேண்டவே வேண்டாம். ஸோ ஸ்லீவுக்கு மட்டும் கேட்குறாங்க, பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக கேட்குறாங்க. இந்த மாதிரி டிசைன்ஸை நீங்கள் தாராளமாக பண்ணலாம். இவங்களுக்கு நான் 2 ப்ளவுஸ் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு மாடல் இதுதான் ட்ரையலில் கொடுத்தாங்க. நெக்ஸ்ட்டு நம்ம ஒர்க்கு ஓகேன்னு சொல்லிவிட்டு 2வது ப்ளவுஸ் கொடுத்தாங்க. இது சாரீ ரிலேட்டடாக லைனோட பேட்டர்ன், அப்புறம் சாரீ கலர் ஸ்டோன்ஸ் வந்து திலகம் கொடுத்தாச்சு. அதில் அங்கங்கே டாட் வருது. அதுக்கு போல் இங்கே சாரீ கலரே கொடுத்துட்டோம். இந்த கலர் ஷேடில் இப்படி நம்ம ஒர்க் பண்ணும்போது தான் கொஞ்சமாச்சும் இந்த இதில் வந்து ஹைலைட் கொடுக்கும். அது போக நான் வந்து ஜிக்ஸாக் அண்ட் எம்மிங் ஃபால்ஸ் பண்ணித்தரேன். ஸோ அவங்களோட எல்லா சாரியுமே கொடுத்துருந்தாங்க. எல்லாத்துக்குமே ஜிக்ஸாக் எம்மிங் ஒர்க் பண்ணி ஃபினிஷ் பண்ணியாச்சு. ஃபைனல் லுக் வந்து இந்த மாதிரி என்னோடய ஒர்க் அண்ட் தென் எல்லாமே பார்க்கணும் அப்படின்னா மறக்காம என்னோடய சேனல் ஃபாலோ பண்ணுங்கள் guys. ஓகே, டாடா, பாய். See you on next